வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? வாழ்க்கையில் வெற்றி ரொம்ப முக்கியம். ஸ்கூல் காலேஜ் எக்ஸாம்ஸில் நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணால் வெற்றி. நல்ல லைஃப் பார்ட்னர் கிடைச்சா அது வெற்றி. நல்ல வேலை கிடைச்சா அதுவும் வெற்றி. ஆனால் லைஃப்பில் சொந்தமாக லேண்ட் வாங்குறது தான் உண்மையான வெற்றி. அதுவும் நம்ம வெற்றி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸில் லேண்ட் வாங்கினா அது லைஃப் டைம் வெற்றி. நம்ம வெற்றி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ் இன் வீனஸ் சிட்டி, ஆவடி, திருநின்றவூர்லேயே.